ஹாய் வியூவர்ஸ், வெல்கம் பேக் டு உணவே மருந்து. இன்னைக்கு நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, அடிக்கடி வரும் ஏப்பத்தை நிறுத்த சில வழிமுறைகள் உள்ளன. வாருங்கள் அதை பற்றி பார்ப்போம். ஒவ்வொரு முறை சாப்பிடும் போதும் உணவுடன் சேர்த்து சிறிது காற்றையும் விழுங்குகிறோம். அந்த காற்றை இரைப்பை வெளியேற்றும் போதுதான் ஏப்பம் உண்டாகிறது. ஒரு நாளில் ஒரு முறை ஏப்பம் வருவது இயல்புதான். ஆனால் அடிக்கடி வரும் ஏப்பம் அருகில் இருப்பவர்களை முகம் சுளிக்க வைக்கும். இந்த பிரச்சனையை வீட்டு சமையலறையில் உள்ள பொருட்களின் மூலம் எளிதாக தீர்க்க முடியும். அதை பற்றித்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வேகமாக சாப்பிடுவது, தண்ணீர் குடிப்பது, கார்பனேற்றம் செய்யப்பட்ட பானங்களை பருகுவது போன்ற பல காரணங்களால் ஏப்பம் வரும். இரவில் தாமதமாக சாப்பிடும் போதும், மசாலா சேர்த்த உணவுகளை அதிகமாக உண்ணும் போதும் இரைப்பையில் அமிலத்தன்மை அதிகரிக்கும். இதனால் நெஞ்செரிச்சலுடன் புளிப்பான ஏப்பம் உண்டாகும். சாப்பிட்டவுடன் படுத்தால் அஜீரண கோளாறு ஏற்பட்டு ஏப்பம் வரும். அடிக்கடி அதிக சத்தத்துடனும் ஒருவித வாடையுடனும் வரும் ஏப்பம் அஜீரணம், நெஞ்செரிச்சல், வயிற்றுப்புண் ஆகியவற்றின் அறிகுறியாகும். ஏப்பத்தை கட்டுப்படுத்தும் உணவு முறைகள் என்று சில இருக்கிறது. அதை இப்போது பார்ப்போம். இரைப்பையில் தேவைக்கு அதிகமாக சுரக்கும் அமிலத்தன்மையை குறைக்கக்கூடிய கீரை வகைகள், இஞ்சி, சோம்பு, சீரகம் போன்றவற்றை தினசரி உணவில் சேர்த்து கொள்ளும் போது அடிக்கடி வரும் ஏப்பத்தை தடுக்க முடியும். பழங்கள் என்று எடுத்துக்கொண்டால் ஆரஞ்சு, எலுமிச்சை, பப்பாளி பழங்களை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் ஏப்பம் வருவது குறையும். அடுத்ததாக புதினா மற்றும் ஏலக்காய் டீ. கொதிக்கும் தண்ணீரில் புதினா இலைகளை போட்டு 5 நிமிடங்கள் நன்றாக கொதிக்க வைக்கவும். பின்பு அந்த நீரை வடிகட்டி அதனுடன் நாட்டு சர்க்கரை கலந்து குடித்து வரலாம். வாயுத்தன்மை அதிகமுள்ள உணவுகளை சாப்பிடும்போது ஏலக்காய் டீ குடிப்பது செரிமானத்தை துரிதப்படுத்த உதவும். இதனால் ஏப்பம் வருவது குறையும். அடுத்ததாக சூடான நீரில் சிறிது பெருங்காயத்தை கலந்து உணவு சாப்பிடுவதற்கு முன்பு குடித்தால் ஏப்பம் உள்ளிட்ட வயிறு தொடர்பான பிரச்சனைகள் குணமாகும். தயிரில் உள்ள நன்மை செய்யும் பாக்டீரியாக்கள் வயிற்று கோளாறுகளை குணமாக்கும் திறன் கொண்டவை. பூண்டில் இருக்கும் ரசாயன மூலக்கூறுகள் வாயு தொடர்பான கோளாறுகளை நீக்கும். எனவே இதை தினமும் உணவில் சேர்த்து கொள்ளலாம். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.